உடனே கோவிலுக்கு வந்து ஞானவேல் ஐயாவை சந்திக்கவும். இப்படிக்கு நாராயணன். நீர் பரந்த நீர் புன்சடை மேலோ நிலாவின் மதிசூடி ஏர் பரந்த வினவெல்வலை சோர என் உள்ளங்கவர் கல்வன் உலர்பரந்த உலகில் முதலாகிய ஓரூரிது வெண்ண பேர் பரந்த பிரமாபுரமேவிய பெம்மானி. ஓம் சிவாய நம. தாமரை அம்மா கிட்ட பேசினேன். அவளுக்கு மக ஆசை தான் முக்கியம். உனக்கு கட்டி கொடுக்க சம்மதிச்சிட்டா. ஆனால் ஒரு பூம் பூம் மாட்டுக்காரனுக்கு பொண்ணை கொடுக்கறதுக்கு தான் யோசிக்கிறா. பெத்தவ அப்படி நினைக்கிறத தப்புன்னு சொல்லிட முடியாது சின்ராசு. அப்துல் கலாம் சொன்ன மாதிரி யாரு வேணாலும் கனவு காணலாம். உனக்கு தாமரையை கல்யாணம் பண்ணிக்கிறது கனவுனா தம் மகளுக்கு எப்படியெல்லாம் கல்யாணம் பண்ணி பார்க்கணுன்னு வள்ளிமயிலும் கனவு கண்டிருப்பாள்ல. உங்க கல்யாணம் நடக்கிறதும் நடக்காததும் உன் கையில தான் இருக்கு சின்ராசு. அது நடக்கணும்னா நீ இந்த தொழிலை விட்டுறணும். மாட்டை வித்துட்டு 2 சென்ட் இடம் வாங்கி வீடு கட்டணும். இது வள்ளிமயிலோட கண்டிஷன். டவுன்ல பூக்கடை வச்சு தரங்கிறா. மகளோட ஒத்தாசையா இருந்து பார்த்துக்கிட்டா போதுன்னு சொல்றான். நீ என்ன சொல்ற? உன் மனசுல பட்டதை தைரியமா சொல்லு சின்ராசு. நான் இந்த கோயிலுக்குள்ளே நுழையும் போது நீங்கள் தேவாரம் பாடிட்டு இருந்தீங்கய்யா. தேவாரம் பாடின இந்த வாயால் இப்படி ஒரு செய்தியை கேட்பேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையா. நான் பூம்பூ மாட்டுக்காரந்தாயா. சாகுற வரைக்கும் இதை பெருமையாக சொல்லிக்குவேன். என் அப்பனுக்கு கொடுத்த வாக்க மீற முடியுமாயா? அதுக்காகத்தான் நான் வீடு வசலாம் விட்டுவிட்டு இந்த ஊருக்கு வந்தேன். என் கந்தனை வித்துவிட்டு இடம் வாங்கணுமா? ஐயா அவன் என் உசிரியா. 10 நிமிஷம் என்ன பார்க்கலன்னா துடிச்சு போயிடுவான். அவனை விட்டுட்டு வேற ஒரு சொன்ன வேணாயா. தாமரை மறக்கிறது கஷ்டம்தான். இருந்தாலும் சின்ராசு, இது கோயில்ரா. உன்னால தாமரையை மறக்க முடியாதுடா. உன் உசுறு இருக்கிற வரைக்கும் அவ உன் நெஞ்சுக்குள்ள சுத்தி சுத்தி வந்துகிட்டே இருப்பான். காதல்னா என்ன நினைச்ச? வள்ளிமயிலுக்கிட்ட உனக்காக எவ்வளோ பேசி பார்த்துட்டேன். நீ வைராகியம் பிடிச்சவனா எடுத்து சொல்லிட்ட. என்ன பண்றது? அவ சம்மதிக்க மாட்டேங்கிறாளே. தாமரை அவ புள்ளடா. அவங்க பிள்ளைய அவங்க என்ன வேணாலும் செஞ்சுக்கட்டுமையா. என் கந்தம் இல்லாம எனக்கு எதுவுமே இல்லையா. அவங்க பார்த்த மாப்பிள்ளைக்கே கட்டி கொடுத்துட்டோம். தாமரை இங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும். சாமி கிட்ட வேண்டிக்கிறியா. நான் வரையா.